மார்னிங் சில்ட்ரன், ஹலோ. இப்போ வந்து நம்ம கடல் பார்த்துருக்கோம். கடல் அப்படின்ற செயல் பகுதியில் வர பாட்டை நம்ம பார்க்கலாம். ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து. சில்ட்ரன் நல்லா கவனிங்க. இந்த பாட்டை கற்றுக்கிறதால ஏன் இந்த பாட்டை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா, இதை வந்து இயற்கை எப்படியெல்லாம் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற உணர்வு வந்து இந்த பாட்டிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பழமொழி, அந்த பழமொழியை பற்றின கருத்து, அது எப்படி நம்ம உணர்ந்துக்கலான்ற தெளிவையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது விடுகதை, புதிர்கள் போடலாம். இந்த பாட்டை வச்சு நம்ம சின்ன சின்ன புதிர்கள் போட்டு கூட நம்ம இந்த பாட்டின் கருத்தை வந்து நம்ம எக்ஸாம்பிளோட தெரிஞ்சுக்கலாம். கடல், மெயினாக வந்து கடல் வந்து இப்போ நான் ஒரு முறை படித்து காட்டிடுறேன், கவனிங்க. எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே, பொங்கு திரைகளோ கடலே, அவை புறவின் நிறைதாமோ கடலே, எங்கும் உணதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே, மலையை வயிற்றடக்கும் கடலே, என்னில் மகர மீனுலகம் கடலே, விளைக்குள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் குதவும் கடலே, மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வழுத்து மகியலாம் கடலே, எவர் மதித்து முடக்கவலார் கடலே. இந்த பாட்டு வந்து கவிமணி தேசிய விநாயகம் அவர்கள் எழுதியிருக்காரு. இவர் வந்து நல்ல சிறப்பாகவும் இனிமையாகவும் அந்த பாடலை எழுதிருந்தால இவர் வந்து கவிமணி என்று போற்றப்படுகிறார். நெக்ஸ்ட்டு வந்து இவர் குழந்தைகள் பாடல் என்னும் தலைப்பில் நம்முடைய பாடல் பகுதியில் வந்து முதற் பாடலாக எழுதியிருக்காரு. இந்த இவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேரூர் என்ற ஊரில் இவர் வந்து பிறந்திருக்கிறாரு. இந்த பாடல் யார் எழுதியிருக்காங்க வச்சுட்டேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கடல் பாடல் யார் எழுதுனது? எஸ் கவிமணி தேசிய விநாயகனார் தான் இந்த பாடலை வந்து எழுதியிருக்காரு. இந்த பாடலோட கருத்து அப்படி பார்த்தீங்கன்னா, எல்லை அறியாய் பெருங்கடலே, இந்த கடலுக்கு வந்து எல்லையே கிடையாதான், அதுதான் அவர் சொல்கிறாரு. நீதான் இரவும் உறங்காயோ கடலே, இரவும் உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே. இரவும் பகலும் வந்து என்ன பண்ண, அதோட அலை வந்து அடிச்சுட்டே இருக்கும். கடல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து கடலை வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த இடத்துல வந்து விளையாடுறதுக்கும், அந்த அலை வரும்போது தண்ணி வந்துச்சுன்னா அந்த தண்ணியில் வந்து கால் வைக்கிறதுக்கு, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு, பெரியவங்கள் முதற்கொண்டு அந்த கடலை பார்த்தாவே அதோடய அலை ஓசையை பிடிக்கும். நெக்ஸ்ட் வந்து அதில் தண்ணியில் கால் வச்சு குளிக்கிறதுக்கெல்லாம் பிடிக்கும். நீங்கள் வந்து கடல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க சில்ட்ரன், நிறைய ஊர்களுக்கு போய் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை தான் இந்த பாடலாம் நம்ம படிக்கிறோம். அடுத்து வந்து பொங்கு திரைகளோ கடலோ, அவை புறவி நிறைதாமோ கடலே. அந்த கடல் பார்த்தீங்கன்னா அதோட அலையில் வந்து பொங்கி வந்து இந்த கரையோரத்தில் வந்து வெள்ளை நிறத்தில் வந்து நுர நுறையாக வந்திருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்கிறோன்னா, புறவி நிறைதாமோ கடலே. இந்த குதிரை, வெண்குதிரை, வெள்ளையான குதிரை என்ன பண்ணோம், வேகமாக வரும். அதுக்கு ஒப்பிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அந்த கடலோட நுரைய சொல்லியிருக்காரு. அலை அடிச்சுட்டு அடித்து அடித்து வரும்போது அந்த ஓரத்தில் வந்து வெள்ளையாக வந்து நிறைய வந்து பொங்கி வந்திருக்கும். அது வந்து புறவின்னா குதிரை அர்த்தம். அந்த வெள்ளை குதிரை எப்படி வேகமாக வருதோ அதுக்கு வந்து ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு. எங்கும் உணதொலியோ கடலே, அன்றி இடி முழக்கமும் கடலே. அதோட ஓசை வந்து இடி முழக்கத்தோட ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு. மலையை வயிற்றடக்கும் கடலே, என்னில் மகரி மீனுலகும் கடலே. மலையை வயிற்றடக்கும், மலை வந்து எவ்வளோ பெருசு இல்லையா, அந்த பெருசை வந்து அதோட வயிற்றில் அடக்கிறதா வந்து எழுதியிருக்காரு. அதில் தான் அதாவது மகரி, மகரினா மீன் உலகம். அந்த கடல் என்னென்ன இருக்குது, நிறைய கடல் வாழ் உயிரினங்கள் இருக்குது, ஆனால் நிறைய கடல் மீன்கள் வந்து நிறைய இருக்குது. விளைக்குள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் குதவும் கடலே. சின்ன குழந்தைங்களாம் என்ன பண்ணோம், அந்த சிப்பியை கடலில் போனவங்களாம் நிறைய அந்த சிப்பிங்களை பொறுக்கி பொறுக்கி என்ன பண்ணோம், அது மடி மேலே வச்சுட்டு அழகாக விளையாடும். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும், வீட்டுக்கு வந்தும் அது நல்லா அந்த சிப்பிங்களை வச்சு விளையாடும். அதில் வந்து விலை உயர்ந்த முத்து என்ன பண்ணுது, அதில் கடல் இருந்து கிடைக்குது. மழைக்கு மூலமும் நீ கடலே, மழைக்கு மூலமும் நீ கடலே. மழை வந்து எதனால் வருது, இந்த கடலில் இருக்கிற தண்ணியெல்லாம் நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க சயின்ஸில். கடல் தண்ணி என்ன ஆகும், நல்லா வெயிலில் பட்டு அது ஆவியாகி மேலே போய் குளிர்ந்து தான் என்ன ஆகும், மழையாக பொழியும்.
அதை தான் வந்து சொல்லியிருக்காரு, மழைக்கு மூலமும் நீ கடலே. இந்த கடல் தான் வந்து மழைக்கு ரொம்ப மூல காரணமாக இருக்குது, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. அந்த மழை என்ன பண்ணுற, எல்லா மழையும் வந்தால் என்ன பண்ணோம், ஆறு குளம் குட்டை எங்கே போதெல்லாம் சரியான மழை பெய்யும் போது என்ன பண்ணோம், லாஸ்ட்டில் எங்கே போய் சேரோன்னா இந்த கடலில் தான் என்ன பண்ணோம், போய் சேரும். அது என்ன சொல்கிறாரு, மழைக்கு மூலம் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. இந்த தண்ணியெல்லாம் என்ன பண்ணுற, நீ தான் அந்த இடத்துல வாங்கி வைக்கிற கடலே அப்படின்னு சொல்கிறாரு. வழுத்து மகிழலாம் கடலே, இவர் மதித்து முடக்கவளார் கடலே அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மழையை சேமித்து வைக்கும் பெரிய கலனாகவும் விளங்குகிறார். பெரிய கலன்னா அந்த இடம் கொள்றதுக்கே இடம் இல்லை, அந்த கடல் வந்து பெருசாக இருக்கும், அதோட அலைய என்ன பண்ண முடியாது, வந்து வந்து போகும், அலுப்பு, அதுக்கு வந்து அலுப்புன்றதே கிடையாது, அலுப்புன்னா களைப்பே கிடையாது, எப்பயுமே என்ன பண்ணும் அது விழிச்சுக்கிட்டே வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கும். அந்த நுரையா வரும்போது அந்த புறவி அப்படின்னா குதிரை, அந்த குதிரைக்கு எப்படி வந்து வெள்ளை குதிரை வந்து வேகமாக ஓடுதோ அது மாதிரி அந்த கடலோட அலையும் வந்து போயிட்டே இருக்கு. திரைகள் அப்படின்னா அலைன்னு அர்த்தம், மகிமை அப்படின்னா பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வந்து ஆகவே உன் பெருமைகள் எல்லாம் எடுத்துரைக்க வல்லவர் இங்கே யாருமே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். இவ்வளோ பெருமை இருந்தால் அதை எடுத்து சொல்கிறதுக்கு யாராலுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு எழுதியிருக்காரு. திரும்ப ஒரு முறை பாடு கட்டுறேன், பாடுங்க சில்ட்ரன், நீங்கள் வீட்டில் வந்து நல்லா படித்து பாருங்கள். எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே, அள்ளும் பகலும் அலைகடலே, உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே, பொங்கு திரைகளோ கடலே, அவை புறவி நிறைதாமோ கடலே, எங்கும் உணதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே, மலையை வயிற்றடக்கும் கடலே, எண்ணில் மகிர மீனுலகும் கடல் மீனுலகும் கடலே, விளைக்குள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாட குதவும் கடலே, மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வழுத்து மகிழலாம் கடலே, இவர் மதித்து முடிக்கவளார் கடலே. கவிமணி தேசிய விநாயகர் இந்த அளவுக்கு வந்து நமக்கு பாட்டை வந்து அவ்வளோ அழகா அருமையா ரொம்ப இனிமையா எழுதியிருக்காரு. சில்ட்ரன், நம்ம வந்து எப்பயுமே வந்து படித்து பார்க்குறதுல சில பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய வந்து ஞாபகத்தில் மறந்து போயிடும், அதே வந்து நம்ம பாட்டாக படிக்கும்போது ரொம்பவும் நமக்கு ஞாபகம் வரும். இப்போ அந்த பாட்டை வந்து நான் பாடி காட்டுறேன், நீங்களும் என்ன பண்ணுங்கள், வீட்டில் பாடி பார்த்தீங்கனாவே இதை ஈஸியாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த பாட்டை கருத்து தெரிஞ்சுக்கலாம், அது இல்லாமல் மறக்காமவும் நம்ம இருக்கலாம். இப்போ நான் வந்து பாடி காட்டுறேன். எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே, பொங்கு திரைகளோ கடலே, அவை புறவி நிறைதாமோ கடலே, எங்கும் உணதொளியோ கடலே, அன்று இடியின் முழக்கமோ கடலே, மலையை வயிற்றடக்கும் கடலே, எண்ணில் மகரினலும் உலவும் கடலே, விளைக்குள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் குதவும் கடலே, மழைக்கும் மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வழுத்து மகிழலாம் கடலே, எவர் மதித்து முடக்கவளார் கடலே. இந்த மாதிரி நீங்கள் பாடி பார்த்தீங்கன்னா ஈஸியாக மறக்காமல் இருக்கும். சில்ட்ரன், வீட்டில் நல்லா பாடி பாருங்கள், நல்லா படித்து பாருங்கள், நல்லா எழுதி பாருங்கள், வீட்டில் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா எழுதி பாருங்கள் சில்ட்ரன். தேங்க்யூ.